எனக்கு இம்ப்ரெஸ்ட் ஈவெண்ட்ஸ்னு ஒரு இது எனக்கு தெரியாது. ஃபஸ்ட் எடுத்தோன்னே அனுப்பப்பா என்ன சொன்னேன் அப்படின்னா, என் பொண்ணு கல்யாணம் நடத்த போகும்போது எனக்கு வந்து 100% வந்து ஒரு இந்த இடத்துல தான் பண்ணணும் அப்படின்னா, நான் போய் பார்த்தேன். ரேட்டை சொன்னாங்க. நான் அப்படியே அரண்டு போயிட்டேன். என்னங்கடா இந்த ரேட்டுக்கு பண்ணணுமா? ஏண்டா பாப்பா இதெல்லாம் வேணுமா பாப்பா? நமக்கு மதுரையில் இருக்கிறாங்களா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமே அப்படின்னு தான் சொன்னேன். அவள் கேட்கவே இல்லை. நானும் எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ணி பார்த்தேன். அவள் கேட்கவே மாட்டேன்ட்டா. எனக்கு இந்த இடம் தான் பண்ணணும்னா, நான் வந்து அரை மனசாக தான் சரி ஓகே பண்ணிடலாம், இது நல்லா இருக்குமா என்னன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு அரை மனசாக தான் ஆரம்பித்து ஒன்று ஒன்றா போக ஃபஸ்ட்டு அவங்க ஆரம்பித்து அவங்க லைவ் போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண பார்த்தோம்னா, ஆகா இந்த விலைக்கு இவ்வளோ அருமையான இது கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு இதாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்க்குறேன் ஒரு பர்சனல் டச் இருக்குது. உங்களுக்கு இம்ப்ரெஸ்ட் ஈவெண்ட்டில் வந்து ஒரு பர்சனல் டச் என்ன சொன்னாலுமே ஒரு என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ஃபோட்டோ எடுக்கிறது வந்து கடமையாக எடுக்கலாம், அது நல்லாவும் எடுக்கலாம். நல்லா எடுத்து பர்சனல் டச்சும் கொடுக்கக்கூடியது நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அந்த வீடியோ போட்டாங்க. அந்த வீடியோ போட்டோன்னு பார்த்தோம்னா அதில் ஒரு மேஜிக் தெரிஞ்சுது. ஆக்சுவலாக வந்து எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, அனுவும் சொன்னேன், என்னடா தங்கம் வீடியோ எடுக்காமல் ஃபுல் லென்த் இல்லாமல் என்னமோ 30 செகண்டில் போடுறீங்க, 60 செகண்டில் போடுறீங்க, 3 நிமிஷம் போடுறீங்களே என்ன? அந்த 3 நிமிஷத்தில் 30 மணி நேரம் போகக்கூடியது அந்த 3 நிமிஷத்தில் காட்டினதுங்கிறது எனக்கு வந்து புதுசாக இருந்தது, நல்லாவும் இருந்தது, நல்லா பண்ணினாங்க. ரெண்டாவது வந்து அவங்களுக்கு அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சு ஆல்பத்தை பார்த்தோன்னே ஒரே கொடுத்துட்டோமோ அப்படின்னு ஒரு மனப்பு இருந்தது. அந்தளவுக்கு இருந்தது. ஒரே கொடுத்துட்டோமோ, அவங்க நல்லா பண்ணிட்டாங்களோ அப்படின்னு நினச்சிட்டேன். இதை சொல்லி போகும்போது ரூபாய் கேட்டக்கூடாது, நான் அதான் மறைச்சி வச்சுட்டு பேசிகிட்டு இருக்கிறேன். நல்லா அருமையாக பண்ணாங்க பசங்க. வந்து என்ன சொல்ல வரேன்னா, அந்த டெடிக்கேஷனுங்கிறது வந்து இப்போதைக்கு ரொம்ப கம்மியாயிடுச்சு. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். நம்மளோட இதில் டெடிக்கேஷன் ப்ளஸ் பர்சனல் டச்சு, ஃபேமிலி டச்சு எல்லாமே இருந்து நல்லா பண்ணுறாங்க, நல்லது பண்ணுறாங்க. மென்மேலும் வளரணும். அவங்க வந்து என்ன சொல்ல வரேன்னா, ஃபஸ்ட்டு அதான் சொல்ல வரேன் இல்லையா, ஃபஸ்ட்டு ரூபா கொடுக்க போகும்போது என்னடா இவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தோன்னா கம்மியாக கொடுத்துட்டோமோ அப்படின்னு கூட தோணுது. அந்த ஒரு அந்யோன்யத்தை ஒரு கப்புள்ஸ்க்கு வர வைக்கிறாங்க, அது ரொம்ப பெரிய விஷயம். இது வந்து நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுங்கிறது வந்து அவங்க சொந்தக்காரங்களாக போச்சு. அப்படி இருந்தாலுமே ஒரு அந்யோன்யங்கிறது வந்து ஒரு கல்யாணமானவங்களுக்கு 100% தேவை. நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அதை வந்து அவ்வளோ அருமையாக தராங்க, அவங்கள புரிய வைக்கிறாங்க. ஒரு மாப்பிள்ளை பொண்ணை புரிய வைக்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். மென்மேலும் வளரணும். லாங் லீவ் இவங்க ரொம்ப நல்லா வரணும்னு நினைக்கிறேன். இவங்க மென்மேலும் வளருவாங்க. நான் என்னோடய தயவு செய்து ஒரே ஒரு வேண்டுகோள், இது சொன்னங்கட்டு ரேட் எல்லாத்தையும் கூட்டிடாதீங்க, இன்னைக்கு எல்லாரும் அடிச்சிடுவாங்க. அது மட்டும் பண்ணிடாதீங்க. என்னங்கடா ரேட்டாக கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு எல்லாம் குறைக்க ஏற்பாடு பண்ணுவாங்களே, நீ கூட்டம் ஏற்பாடு பண்ணிட்டேன்னு நினைப்பாங்க. அது மட்டும் செஞ்சிடாதீங்க, என்னோடய வேண்டுகோள்.